Hello மக்களே, welcome back to our channel. Presentோ இதுதான், இனி ஃபியூச்சரும் இதுதான். தென்னகத்துக்கான மிகப்பெரிய அடையாளம். இப்போ சென்னையில லேண்ட் வீடு பார்க்குறவங்க எல்லாருமே கிளாம்பாக்கம் டெர்மினஸ் இந்த நேரம்ல தான் லேண்ட் வீடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் சொல்லட்டுமா? கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க சார். கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸை அடுத்து உள்ள பஸ் ஸ்டாப் ஆகிய குடுவாஞ்சேரி. இங்க குடுவாஞ்சேரியில சிக்னல் லெஃப்ட் எடுத்து போற இந்த நெல்லிக்குப்பம் ரோட்ல 100 ஃபீட் ரோட்ல இருந்து வெறும் 100 மீட்டர்ஸ் பார்க்குற தூரத்துல அருமையான சைட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். இந்த லொகேஷன்ல ஒன்றுக்கு 2 சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, 2 பெரிய காலேஜ் இருக்கு, சூப்பர் மார்க்கெட் இருக்கு, கிளினிக் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. எக்ஸெப்ட் சினிமா தியேட்டர் தவிர்த்து இந்த 100 ஃபீட் ரோட்ல இல்லாத விஷயங்களே இல்ல. இப்படிப்பட்ட வெல் டெவலப்ட் ஏரியாவான 100 ஃபீட் ரோட்ல இருந்து பார்க்குற தூரம் வெறும் 100 மீட்டர்ஸ்ல அருமையான சைட் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறது. இந்த 100 ஃபீட் ரோட்ல இந்த லொகேஷன்ல இதை விட கம்மியாலாம் யாருமே கொடுக்க முடியாது சார். அப்படி எங்களை விட கம்மியா யாரா கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை சொல்றவங்களுக்கு 50,000 ரூபாய் பெட் கட்டுறேன் சார் அப்படின்ட்டு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றாங்க ஆதித்யா ஹவுசிங். பாத்துடலாமா இந்த சைட்டை? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐகானை டாப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் டெய்லி போடுற ப்ராப்பர்ட்டி வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்க பார்வைக்கு வரும். அது மூலமா நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் தேடி பிடிச்சு உங்களால வாங்க முடியும். ரெஜிஸ்ட்ரேஷன் அப்சல்யூட்லி ஃப்ரீங்க. இது குறுகிய காலகட்ட சலுகை மட்டும்தான். ஸோ அதனால பார்க்க வரவங்களுக்கு சைட்டு பிடிச்சிருச்சுன்னா உடனே புக் பண்ணிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த ஆஃபரை ஷார்ட் டேர்ம் பீரியட் ஆஃபரா மட்டும்தான் வச்சிருக்காங்க. ஸோ இது எப்போ வேணாலும் க்ளோஸ் ஆகலாம். சைட்டை பத்தி பார்த்துருவோம். 5.2 ஏக்கர் கம்யூனிட்டிங்க. சூப்பரா பிளான் பண்ணிருக்காங்க. 10+ அமெனிட்டிஸோட இந்த ப்ராஜெக்ட் இருக்கு. உள்ள 2-3 கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. 3 இடத்துல போர் போட்டு வச்சிருக்காங்க. 2 இடத்துல வீடு கட்டி முடிச்சு கொடுத்து நம்ம வந்துட்டாங்க. அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோல காட்டுறேன். இந்த சைட்டை பொறுத்த வரையில ஃபுல்லி சரௌண்டட் பை காம்பவுண்ட், 33 அடி 30 அடி அகலமான ரோடு. உடனே வீடு கட்டி குடியேறலாம். இந்த இடத்துல ஸ்ட்ரீட் லைட் வசதி இருக்கு. சுத்தி காம்பவுண்ட் சுத்தி வீடுகளை உங்களால பார்க்க முடியும். எனக்கு இந்த சைட்டை பொறுத்தவரையில மிகப்பெரிய அட்வான்டேஜா தெரிஞ்சது சைட்டு மெயின் ரோட்ல இருந்து 100 ஃபீட் ரோட்ல இருந்து சும்மா ஒரு 200 to 300 மீட்டர்ஸ் தானுங்க. மெயின் ரோட்ல இருந்து பார்த்தா இந்த சைட்டும் இந்த சைட்ல இருக்க இந்த மஞ்சள் கலர் வீடு கூட தாராளமா தெரியுதுங்க. நான் உங்களுக்கு மெயின் ரோட்ல இருந்தே காட்டுற பாருங்க, இந்த எல்லோ கலர் வீடு கிளியரா தெரியும். சரி, இந்த சைட்டை பத்தி பாத்துருவோம். உள்ள உங்களுக்கு பார்க் இருக்கு, வாக்கிங் ட்ராக் இருக்கு, ஃபுல்லி சரௌண்ட் பை காம்பவுண்ட் இருக்கு. ஆல்ரெடி 2-3 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இந்த சைட் அமைஞ்சிருக்கிறது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், சைட் இருக்கிறது குடுவாஞ்சேரியில. குடுவாஞ்சேரியில வேகமா வளர்ந்துகிட்டு வர நல்ல கனெக்டிவிட்டி இருக்க இந்த ஜிஎஸ்டியும் ஓஎம்ஆரையும் கனெக்ட் பண்ற 100 ஃபீட் ரோட் ஆகிய இந்த நெல்லிக்குப்பம் ரோட்ல தான் நம்ம சைட் இருக்கு. பர்டிகுலரா 100 ஃபீட் ரோட் ஆகிய இந்த நெல்லிக்குப்பம் ரோட்ல இருந்து 200 to 300 மீட்டர்ஸ் தான் நம்ம சைட்டுங்க. நீங்க பாத்துருக்கீங்க காயரம்பேடு ஜங்ஷன். இந்த காயரம்பேடு ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா 5 நிமிஷம். ஜிஎஸ்டி ரோடு ரயில்வே ஸ்டேஷன் இடத்துல இருந்து 10 நிமிஷம். காயரம்பேடு ஜங்ஷன்ல இருந்து 5 நிமிஷம். கிளாம்பாக்கம் டெர்மினஸ்ல இருந்து வெறும் 15 நிமிஷத்துல சைட்டுக்கு போயிடலாம். 100 ஃபீட் ரோடு எப்பவுமே ரொம்ப பிஸியா இருக்குங்க. ஜிஎஸ்டியும் ஓஎம்ஆர் கனெக்ட் பண்றது அப்படின்றதுனால செம்ம பிஸியா இருக்கும். இங்க நம்ம 100 ஃபீட் ரோட்ல இருந்து பாக்குறோம். அதோ பாருங்க, அந்த எல்லோ கலர் வீட்டுக்கு பேக் சைட்ல தான் நம்ம சைட்டு. இருங்க, இப்போ இந்த வியூவை பாருங்க. இப்போ நம்ம வீடு பக்கத்துல நிக்கிறோம். வண்டி கிராஸ் ஆச்சு இல்லையா? அது 100 ஃபீட் ரோடு. ஸோ இதுதான் வீடு. இப்போ நம்ம ஜூம் பண்ணி பார்க்குறோம் பாருங்க. அதோ தெரியுது பாருங்க, எல்லோ கலர் வீடு. நான் சொன்னேன் இல்லையா, அவ்வளோதாங்க. நான் பார்த்த அந்த அட்வான்டேஜ் 100 ஃபீட் ரோட்ல இருந்து வெறும் 200 to 300 மீட்டர்ஸ். உள்ள ஆல்ரெடி ஃபேமிலிஸ் வசிக்கிறாங்க. உள்ள ஒரு 3 போர் போட்டிருக்காங்க. 2 கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இங்க தாராளமா நீங்க லேண்டை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லனா உடனே நீங்க வீடு கட்டி கூட குடியேறலாங்க. லொகேஷன் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இருக்கிற 125 பிளாட்டுகள்ல ஆல்மோஸ்ட் ஒரு 30 பிளாட்டுக்கு மேல புக் ஆயிருச்சுங்க. இப்போ கூட 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து அப் டு 2400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. இங்க இருந்து வேலம்மாள் ஸ்கூல், நம்ம சைட்ல இருந்து வேலம்மாள் ஸ்கூல் வெறும் ஒரு 5 மினிட்ஸ் டிரைவிங் டிஸ்டன்ஸ் மட்டும் தான். அதுக்கு பக்கத்துல எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த ஜோன் ஸ்கூலுக்கு ரொம்பவே ஃபேமஸ். 2 கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, ஸ்ரீமா வித்யாலயா ஸ்கூல் இருக்கு. இது இல்லாம உங்களுக்கு சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் நம்ம சைட்ல இருந்து கரெக்டா ஒரு 7 மினிட்ஸ் டிரைவிங் டிஸ்டன்ஸ், அவ்வளவுதான். ஈவன் இங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க அப்போலோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுமே இதே நெல்லிக்குப்பம் ரோட்ல இருக்கு. நல்ல ஃபெமிலியரா நம்ம எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி நம்ம சைட்ல இருந்து ஒரு 10 மினிட்ஸ் டிரைவிங் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த சைட் பேரு கேபிஎஸ் அப்டவுன். இந்த ப்ராஜெக்ட்டை ப்ரமோட் பண்றவங்க ஆதித்யா ஹவுசிங். அவங்க நம்பர் தான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். நீங்க அவங்களே கான்டாக்ட் பண்ணிட்டு சைட் விசிட் வந்து பார்க்கலாம். டிடிசிபி அண்ட் ரேர் அப்ரோடோட தான் இந்த ப்ராஜெக்ட் இருக்கு. இங்க பிளாட் வீடு வாங்குறவங்களுக்கு நீங்க அப் டு 90% வரைக்கும் பேங்க் லோன் அவைல் பண்ணலாங்க. வேலை வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா பக்கத்திலே இருக்குங்க சோஹோ ஸ்டான்சியா. ஸோ சைட்ல இருந்து கரெக்டா 10 மினிட்ஸ் டிரைவிங் டிஸ்டன்ஸ், அவ்வளவுதான். டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு கிளாம்பாக்கம் டெர்மினஸ் இருக்கவே இருக்கு. கிளாம்பாக்கம் டெர்மினஸ்ல இருந்து வெறும் 15வது நிமிஷத்துல நம்ம சைட்டுக்கு நீங்க ஈஸியா ரீச் ஆயிடலாம். இங்க நெல்லிக்குப்பம் ரோட்ல நீங்க பாத்துருக்க இவ்வளோ கமர்ஷியல்ஸும் நம்ம சைட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 500 to 600 மீட்டர்ஸ், அவ்வளவுதாங்க. எல்லாத்துக்கும் நீங்க ஜிஎஸ்டி ரோடு வர வேண்டிய அவசியம் இங்க இல்லவே இல்லை. ஏன்னா இதுவே இங்க ஆல்மோஸ்ட் ஸ்டேட் ஹைவேஸ் மாதிரியே தான் எல்லாமே இருக்கு. இப்போ நீங்க இபி கனெக்ஷனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பக்கத்துல கன்ஸ்ட்ரக்ஷனுமே நடந்துகிட்டு இருக்கு. இங்க வாக்கிங் ட்ராக் வேற இந்த சைட்ல அமைச்சிருக்காங்க. லெஃப்ட் சைடுல ஒரு போர் பார்த்திருப்பீங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, இங்க ஒரு 2-3 பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்றதுக்காக போரும் போட்டிருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா அடுத்த ஒரு 1 இயர்ல குறைஞ்சபட்சம் ஒரு 20-30 குடும்பங்களை இந்த சைட்டுக்குள்ள தாராளமா பார்க்கலாங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஷார்ட் டேர்ம் பீரியடா மட்டும் தான் இங்க பிளாட்டுகள் புக் பண்றவங்களுக்கு உடனே ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தராங்க ஆதித்யா ஹவுசிங். இது ஷார்ட் டேர்ம் பீரியட் ஆஃபர் மட்டும் தான். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்க அபார்ட்மெண்ட்டுகள் பாத்தீங்கன்னா ஸ்ரீராம் சங்கரி அபார்ட்மெண்ட், எஸ்ஐஎஸோட அபார்ட்மெண்ட், லேங்கரோட அபார்ட்மெண்ட், இன்னொன்னு அருணெக்ஸோட அபார்ட்மெண்ட். நான் சொல்ற இந்த அபார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் பண்ற எல்லா பில்டர்ஸுமே பிராண்டட் பெரிய பில்டர்ஸ். உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க எல்லாருமே வந்தாச்சு இந்த நெல்லிக்குப்பம் ரோடு
பக்கம். அப்ப டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு போகும் பாருங்க. அடுத்த ஒரு 2 to 3 இயர்ஸ்ல இங்க அபார்ட்மெண்ட்கள் வாங்க போனா 50 lakhsக்கு மேல. ஆனா இங்க தனி வீடு என்ன ரேட் தெரியுங்களா? வெறும் 30 lakhல கட்டி தராங்க. அதித்தி ஹவுசிங் பிளாட் வேணும்னா வெறும் 15.5 lakhல இருந்து பிளாட்டும் கிடைக்கும் இங்க உங்களுக்கு. இப்ப சொல்லுங்க, இதே 100 feet ரோட் மேல அபார்ட்மெண்ட் வாங்கலாமா இல்ல தனி வீடு வெறும் 30 லட்சம் ரூபாய் கட்டி தராங்களே, இந்த வாய்ப்பு திரும்ப கிடைக்குமா? இங்க பிளாட்டுகள் திரும்பவும் சொல்ற 15.5 lakhல இருந்து பிளாட்டும் இண்டிவிஜுவல் ஹவுஸ் 30 lakhல இருந்து கிடைக்குது. இங்க இதை விட ரேட் கம்மியா யாருன்னா இந்த ஜோன்ல 100 feet ரோட்டுக்கு இவ்ளோ நியர்பைல கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா, அதை ப்ரூவ் பண்ணீங்கன்னா அதித்தி ஹவுசிங் சார்பாக உங்களுக்கு 50,000 ரூபாய் இனாமா தரப்படும். அந்த அளவுக்கு பெஸ்ட் ரேட்டை நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். இதை விட கம்மியாலாம் இந்த லொகேஷன் இவ்வளவு டெவலப்மெண்டோட எந்த சைட்டுமே இல்ல சார் அப்படின்ட்டு அவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்றாங்க. சைட் வந்து பாருங்க, உண்மையிலேயே ஒர்த்து தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, லொகேஷன் மெயினா இருக்கு. அதனால தான் இவ்வளவு கேரண்டிடா நான் சொல்றேன். நீங்க கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் இன்னர் அரவுண்ட்லயோ இல்ல குடுவாஞ்சேரி இன்னர் அரவுண்ட்லயோ லேண்ட் வீடு பாக்குற மாதிரி தான் இந்த கேட் கம்யூனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. உள்ள பார்க் இருக்கு, வாக்கிங் ட்ராக் இருக்கு, வந்து பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானை டாப் பண்ணுங்க. கூடவே ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் சர்க்கிளுக்கு நம்ம சேனல் வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பர் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from GS.